ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் அன்பாக்சிங் வீடியோ போட போகிறேன். அந்த அன்பாக்சிங்கில் வந்துட்டு என்ன இருக்குன்னா, லெகின்ஸ் இருக்குது. 4 லெகின்ஸ் வாங்கினா ஒரு லெகின்ஸ் ஃப்ரீன்னு சொன்னாங்க திருப்பூரில். ஸோ நானும் வாங்கி பார்த்தேன். ஸோ அது நான் 2 யூஸ் பண்ணேன். நல்லா இருந்துச்சு. வாஷும் பண்ணேன். கலர்லாவும் போகல. சாட்டிஸ்ஃபைடு ஆனதுனால நான் இன்னொரு 5 நான் வாங்கினேன். அதுதான் இது. ரொம்ப அழகு கலர்ஸ். இதெல்லாம் டார்க் கலர்ஸு. ஃபஸ்ட்டு வாங்கின 5 வந்துட்டு லைட் கலர்ஸு. ஸோ நான் இந்த இது தான் வாங்கினேன். இதோடைய ரேட்டு வந்துட்டு 380 ருபீஸ் தான். 4+1 ப்ளஸ்ஸு ஷிப்பிங் வந்துட்டு 50 ருபீஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இது ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு ப்ளஸ் பிஸ்னஸ் விமன்ஸ், ஹோம் மேக்கர்ஸ் எல்லாருக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். ரேட்டும் ரீசனபிள் ரேட்டு தான். பிஸ்னஸ் மாதிரியும் நம்ம பிஸ்னஸ் விமன்ஸ் இருந்தீங்கன்னா வீட்டில் பிஸ்னஸ் மாதிரியும் எடுத்து பண்ணலாம். அவங்கக்கிட்ட லெகின்ஸ் இல்லாத சின்ன பசங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் குட்டி குட்டி காட்டன் பேக்ஸு எல்லாமே நல்லா ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வாங்கி பாருங்கள். எல்லா லெகின்ஸும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு எடுத்தது 5 எடுத்தங்களா லைட் கலர்ஸு. அதில் நான் அந்த க்ரீனும் அந்த ஆரேஞ்சும் தான் நான் போட்டுட்டு வாஷும் பண்ணிட்டேன். நான் துணிலாம் ஷிங்க்லாம் ஆகலை. தண்ணியில் போட்ட உடனே மேல் சாயம் லைட்டாக மேல் சாயம் போகும். எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே போகும். நீங்கள் 1000 ரூபா கொடுத்து வாங்கின ட்ரெஸ்ஸு நம்ம தண்ணியில் போட்டாவே மேல் சாயம் போகும் தான். பட் இதுவும் லைட்டாக தான் போச்சு. அந்த அளவுக்குலாம் சாயமாலாம் போகல. நல்லா இருந்துச்சு. அதை பார்த்து நான் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு தான் அடுத்த 5 பீஸே நான் எடுத்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு. ஸோ பிஸ்னஸாக பண்ணுறவங்க நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ 4+1 கொடுக்குறாங்க. நீங்கள் வந்துட்டு தாராளமாக மார்ஜின் வச்சு விற்கலாம். ஸோ லேடிஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கக்கிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸும் இருக்குது. அது என்ன இருக்குதுன்னு நீங்கள் கேட்டு பண்ணுங்கள். அவங்களுடைய நம்பர்ஸ்லாம் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது இல்லாத அவங்க அனுப்பிச்ச பீஸில் ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிரித்து காட்டுறேன். அழகாக இருக்குது பாருங்கள். பிரிச்சதும் நல்லா இருக்குது. மெட்டீரியலும் நல்லா இருக்குது. ஸோ தண்ணியில் போட்ட உடனே கொஞ்சம் திக்காகவே ஆகுது. ஸோ நல்லாவே இருக்குது. சேம் தான். எனக்கு இது நல்லா இருந்துச்சு. அதே தான் சேம். நல்லா இருக்குது. டேமேஜும் இல்லை, எதுவுமே இல்லை. ரொம்ப அழகாக இருக்கிறது. ஸ்கை ப்ளூ, இது மெரூனு, இது வந்துட்டு ப்ளூ, டார்க் ப்ளூ, இது வந்துட்டு க்ரீனு, இது வந்துட்டு அவைலபிள் கலர்ஸ் பிங்க்கு, இது நல்ல எல்லோ. இதுதான் XXL தான் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. தாராளமாக எடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ.